உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் காஃபி மிஷின்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து காஃபி மேக்கர்ஸ் பத்தி போட்டிருந்தோம். அதில் மல்டிபிளான விஷயம் பண்ண முடியும், பட் ஆனால் காஸ்ட் ரொம்பவே அதிகம். இப்போ நம்ம பார்க்க போற இந்த காஃபி மிஷின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப் டு 5000க்குள்ளேயே வந்து தாராளமாக வாங்கிடலாம். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்க்கணும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்காக நம்மளுடைய சேனல்ல. காஃபி மிஷின்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதில் ரொம்ப பெரிய யோசிக்க வேண்டிய வேலைலாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளிஃபைடான விஷயம் தாங்க. எவ்வளவு மோட்டார் பவர் அதில் கொடுத்துருக்காங்க. நார்மலா ஒரு மோட்டார் பவர் காஃபி மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் 800 வாட்ஸ்க்கு மேல இருந்தாவே நம்மளுக்கு சூப்பரான மிஷின்ஸ் வந்து தாராளமா வாங்கலாம். காஃபி மிஷின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அதில் நாசல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் கேப்பச்சினோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கும். அது வந்து டர்போ மோட்ல நல்லா ஃபாஸ்டா ஒர்க் ஆகுதா, நல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல மேக் பண்ணிருக்காங்களா, அந்த மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பா வாங்குறதுக்கு முன்னாடி பார்க்கணும். காஃபி மிஷின்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது டாப்ல வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஃபில்டர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒன்னு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணிருப்பாங்க, சிலது வந்து பாத்தீங்க அப்படின்னா நைலான் மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து பண்ணிருப்பாங்க. எதுல பண்ணிருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியா கொடுத்துருக்காங்களா, ஒன்ஸ் அதுல ஃபில்டர் ஆகி நாசல்ல வரும்போது நல்லா பெர்ஃபெக்ட்டா வருதா, சோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கணும். ஒன்ஸ் வந்து காஃபி எல்லாமே ஃபில்டர் முடிச்சிட்டு அட்வான்ஸ்டு ஃபில்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எல்லாம் முடிச்சிட்டு நம்ம நாசல் வழியா வரும்போது அடியில ஒரு சின்னதா கிளாஸ் மாதிரியான ஒரு கேஃபே வந்து கொடுத்துருப்பாங்க. சோ அதுல வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்கா, நல்ல ஒரு குவாலிட்டியா பில்ட் பண்ணிருக்காங்களா, எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸ் மெட்டீரியல் அதை உருவாக்கி இருக்காங்களா, சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாருங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நீங்க சர்வ் பண்ண போறீங்க, சோ அந்த டைம்ல கை நழுவி கீழே விழுந்தாலும் அது உடையக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்ஸ் உடஞ்சிச்சு அப்படின்னா நம்ம புதுசா மாத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே சாத்தியக்கூறு இல்லாத விஷயம். காஸ்ட் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே மாடலுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ மார்க்கெட்ல இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ அதனால நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டை குவாலிட்டியா வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் கீழே கை தவறி விழுந்தா கூட உடையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ இந்த டைம்ல நம்ம தாராளமா அதை ரீயூஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பா காஃபி மிஷின்ஸ்ல பவர் சுவிட்சஸ் வந்து கொடுக்குறாங்களா, ஸோ எலக்ட்ரிக் சர்க்யூட் நல்லா பண்ணியிருக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம தண்ணி கையோட வச்சிருந்தா கூட அதில் தண்ணி உள்ள போகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு பவர் சுவிட்ச் மேக் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த காஃபி மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் கெப்பாசிட்டி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் 0.6 லிட்டர் இருந்தாலே வந்து உங்களுக்கு போதுமானது. ஸோ அதை தாண்டி நீங்க வாங்கினீங்களாலும் வாங்கலாம், அதுக்குள்ள வாங்கினாலும் வாங்கலாம். அதுக்கு கீழே போனீங்க அப்படின்னா லிட்டர் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ காஃபி மேக் பண்ணும்போது ரொம்ப டஃபாகவும் இருக்கும். ப்ரீவிங் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் காஃபி எல்லாமே மேக் ஆகிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் டைம் வந்து எடுக்கும். ஸோ ஹீட் ஆகிறதுக்கு, கொதிக்கிறதுக்கு, அது உள்ளேருந்து காஃபி மேக் ஆகிறதுக்கு. ஸோ அந்த ப்ரீவிங் டைம் வந்து 10 மினிட்ஸ்க்கு மேலே போகாத அளவு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம ஃபாஸ்ட்டாக நம்மளுடைய வேலையை பார்க்க முடியும். பொதுவாகவே இந்த காஃபி மிஷின்ஸ் எல்லாம் எங்கெங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன ஆஃபீஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் சின்ன சின்ன ஷோரூம்ஸ், அதே மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரீவிங் காஃபி மேக்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மேபி நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்குறதா இருந்தால் கூட தாராளமாக இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஃபைனலா இந்த காஃபி மிஷின்ஸ்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி பொறுத்த வரைக்கும் நல்ல மேஜரான பிராண்ட்லாம் இங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பிலிப்ஸ் மாதிரியான பிராண்ட்லாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் வந்து வாரண்டி தராங்க. பட் ஆனால் ஒரு சில கம்பெனிஸ் வந்து 1 இயர் அப்படிங்கிற வாரண்டி தராங்க. மேபி 2 இயர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு ஒர்த்தான விஷயம் தான், அதே மாதிரி 1 இயராக இருந்தாலும் ஒர்த்தான விஷயம் தான். ஸோ நீங்க எதில் கன்வீனியன்ட்டாக இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு எதில் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க, வாரண்டிலே இல்லை குவாலிட்டிலே இல்லை டிசைன்லையா, ஸோ அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை அனலைஸ் பண்ணிட்டு ஸோ என்ன ப்ராடக்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இந்த டாப் 5 பெஸ்ட் காஃபி மிஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி தான் நான் போட போறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சாய்ஸ் டு பெஸ்ட் யூடியூப் சேனல். என்னுடைய பேர் விஜய். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல InstaCuppa காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். சுப்பீரியர் ஃபில்டரேஷன் 600 ml வரைக்கும் தராங்க. ப்ரூ காஃபி less than 4 மினிட்ல பண்ண முடியும். பிரீமியம் கிரேட் 18/8 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடலா வருது. 4 லெவல் சுப்பீரியர் ஃபில்டரேஷனோட வருது. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1154 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பிரஸ்டீஜ்ல இருந்து வரக்கூடிய காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். வோல்டேஜ் 230 வோல்ட், வாட்ஸ் பாத்தீங்கன்னா 650 வாட்ஸ் வரும். 3.5 பார் ஒர்க்கிங் பிரஷரா தராங்க. 2 to 4 கப்ஸ் கெப்பாசிட்டி வரும். 1 இயர்க்கான வாரண்டி ப்ராடக்ட்க்கு தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1366 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 262 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல பிரீத்தில இருந்து வரக்கூடிய காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். ஹீட் சென்சிட்டிவ் தெர்மல் ஃபியூஸ் ஆப்ஷனோட தராங்க. ஸ்விட்ச் வித் பவர் இண்டிகேட்டரோட வருது. ஆன்டி ட்ரிப் சிஸ்டம், வாட்டர் லெவல் இண்டிகேஷன், இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. 1 இயர் ப்ராடக்டான வாரண்டியும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 2195 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 558 வெரிஃபைட்
ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பிலிப்ஸ்ல இருந்து வரக்கூடிய காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். கெபாசிட்டி 0.6 லிட்டர், ப்ரூவிங் டைம் 10 மினிட் வரைக்கும் வரும். பவர் 700 வாட்ஸ், ஆபரேட்டிங் வோல்டேஜ் 230 வோல்ட் வரைக்கும் கிடைக்குது. டிஅட்டாச்சபிள் ஃபில்டர் ஹோல்டர் அண்ட் ட்ரிப் ஸ்டாப் ஆப்ஷனும் தராங்க. வாரண்டி 2 இயர் வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கு தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 2065 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1011 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மார்பி ரிச்சர்ட்ஸ்ல இருந்து வரக்கூடிய காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். 800 வாட்ஸ், மோட்டார், எஸ்பிரேசோ அண்ட் குபுச்சினோ இந்த மாதிரியான விஷயங்களை 4 கப் வரைக்கும் நம்மளால எடுக்க முடியும். டர்போ கேப்பச்சினோ நாசல் கொடுத்திருக்காங்க. ஆபரேட்டிங் வோல்ட் 230 வோல்ட் வரைக்கும் வரும். பார் பிரஷர் உங்களுக்கு 4 வரைக்கும் தராங்க. 2 இயர் ப்ராடக்ட்கான வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 4132 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 949 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த 5 ப்ராடக்ட்டையும் அமேசான் அண்ட் பிளிப்கார்ட்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க அண்ட் பர்ச்சேஸ் பிடிச்சிருந்தா பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோடு வருகிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.